ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நான் போட்டிருக்க வீடியோ என்னென்னா, ஜாவா எப்படி எனக்கு ப்ரீட் பண்ணுது, எப்படி நான் அதை வளர்க்குறேங்கிறத காமிக்க போகிறேன். ஸோ ஜாவா ரொம்ப லாபகரமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாங்கிறதும் நான் சொல்ல போகிறேன். ஸோ இதை நான் ஒரு 4-5 மந்த்ஸ்க்கு முன்னாடி இதை நான் செட் பண்ணேன். இந்த கேஜி எல்லாம் செட் பண்ணிவிட்டு ஒரு 30 ஜோடி ஜாவா வாங்கி விட்டுருந்தேன். ஸோ அதுக்கு தனியாக நிறைய பாக்ஸ் வச்சுருக்கேன். காக்டெயில் பாக்ஸ் என்கிட்ட ஆல்ரெடி இருந்துச்சு. அதனால் ஒரு 20 பாக்ஸ் மேலே ஹேங் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ இதில் எல்லாம் வைக்கோல் வச்சு அது நல்லா கூடு கட்டியிருக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், எல்லாம் வைக்கோல் தெரியுது. ஸோ அதை வச்சு அது நல்லா கூடு கட்டியிருக்குது. அது கூடவே நம்ம பாட்டும் செட் பண்ணியிருக்கேன். அது ஒரு 30-40 பாட் அங்கங்கே நான் வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு ஃப்ரீ ஃப்ளையிங்காக அது நல்லா ஃப்ளை பண்ணி தெரிகிற மாதிரி பெரிய பிக் கேஜ் தான் அது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இதுக்கு நான் டெய்லி தினை, சிறுபயிறு, அதுக்கு பிறகு அதுவும் முளைக்கட்டிய சிறுபயிறு தான் போடுவேன். அதுக்கு பிறகு கீரை, பீன்ஸு, கேரட்டு, பீட்ரூட் இதெல்லாம் போடுவேன். ஆனால் எந்தவித ட்ரக்கும் அவ்வளோ நான் கொடுக்க மாட்டேன். ப்ரீடிங் எப்படி இருக்குன்னு பார்த்தா இதை ஃபுல்லாக நீ பாருங்கள். அதில் ஃபுல் கேஜ்லேயும் எல்லாம் மிக்சிங் கலரில் தான் போட்டிருக்கேன். இப்போ சில்வர் இருக்குது, க்ரே இருக்குது, ஒயிட் இருக்குது, ஃபான் இருக்குது. அப்படி 4 கலருமே என்கிட்ட இதில் மிக்சிங்கில் தான் இருக்குது. ஸோ நான் எந்த கலரில் வந்தாலும் ஓகே தான் அப்படின்னு தான் போட்டிருக்கிறேன். ஸோ எனக்கு இது ஒயிட் தான் வேணும், க்ரே தான் வேணுங்கிறது மாதிரிலாம் இல்லை. எந்த கலர்னாலும் எனக்கு ஓகே. ஸோ அதுக்காக தான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கிறேன். நீ அதில் பார்க்கும்போதே தெரியும். ஆனால் ஓவராக ஒயிட் தான் நிறைய இருக்கும். ஒயிட்டும் சில்வரும். க்ரே ஒரு 3 ஜோடி தான் இருக்குது. க்ரே ஃபான் ஒரே ஒரு ஜோடி தான் இருக்குது. சரி, ஓகே அப்படின்னு போட்டிருக்கிறேன். ஸோ எனக்கு இதில் ஒரு லாஸ்ட்டு 2 மந்த்ஸாக ரிசல்ட்டு கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. அதில் நான் ஒரு 25 ஜாவா பேர்ட்ஸ் தனியாக நான் பிடிச்சி போட்டிருக்கிறேன். இது இப்போ வந்திருக்க சிக்கு. நீங்கள் அந்த சைடில் அந்த ஒன்று இருக்குது. இது இப்போ தான் அவ்வளோ காக்டெயில் பாக்ஸுக்குள்ளேயும் சிக்ஸ் இருக்குது. ஸோ அதில் ஒரு சிக்கு இன்றைக்கி வெளியில் வந்துச்சு, ஒரு க்ரே கலர். அதுபோக ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி சில்வரும் க்ரேயும் வெளியில் வந்துச்சு. நான் அதை தனியாக பிடிச்சி போட்டுட்டேன். ஸோ இது ஒரு 1 வீக்காக ஃப்ளையில் இருந்துச்சு. இப்போ தனியாக இன்றைக்கி நான் பிடிச்சி தனியாக கேஜில் போட்டிருக்கிறேன் உள்ளே. சப்போஸ் இது ஃபுட் எடுக்கலைனாலும் பேரண்ட்ஸ் ஃபுட்டு கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி அதான் அந்த கேஜுக்குள்ளேயே சின்ன கேஜ் செட் பண்ணி உள்ளே வச்சுருக்கிறேன். அதுதான் நான் இப்போ காமிக்கிறேன். இதில் ஒரு 3 க்ரேயும் இருக்குது, 2 சில்வர் இருக்குது இதில். ஆனால் இப்போ பேர்ட்ஸோட ரேட் வேறு கொஞ்சம் கம்மியாகிடுச்சு. ஸோ என்கிட்ட சேலுக்கு அப்படிங்கிறதுக்காகவே நான் லாஸ்ட் டைம் உள்ள பேர்ட்ஸை தனி கேஜில் போட்டிருக்கேன். இது அவ்வளோமே சேலுக்கு தான் இருக்குது. இது ஆல்ரெடி 2.5 மந்த்ஸ் சிக்ஸு. இதில் ஒரு 25 ஜாவா இருக்குது, அப்புறம் காக்டெயில் சிக்ஸ் இருக்குது, அப்புறம் ஃபிஞ்சஸ் சிக்ஸ் இருக்குது. ஸோ எல்லாமே மிக்ஸ் பண்ணி இது சேலுக்குன்னே ஒரு கேஜி இருக்குது. இந்த கேஜுக்குள்ளே அவ்வளோமே நான் சிக்ஸை அங்கேருந்து செப்பரேட் பண்ணி இங்கே போட்டுருவேன். ஓரளவு அது தனியாக ஃபுட் எடுக்க ஆரம்பித்த பிறகு அதை அந்த கேஜில் செட் பண்ணிடுவேன். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா அவங்க அந்த கேஜிலேருந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஸோ அதுக்கு வசதியாக இந்த கேஜை செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஓரளவு பார்க்கும்போது எனக்கு ஜாவா வளர்க்குறதுல ரொம்ப ப்ராஃபிட் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மற்ற பேர்ட்ஸ் வளர்க்குறத இது டெத் ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் பேர்ட்ஸ் சாகாது. ஸோ ஓரளவு நமக்கு தினையும் ரொம்ப எல்லாமே ரொம்ப சாப்பிடாது, தேவைக்கு சாப்பிடும். அந்த இதில் பார்த்தா ரொம்ப லாபகரமான ஒரு வளர்ப்பு தான் அந்த ஜாவா வளர்ப்பு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.